ஸோ ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட், வீடியோ ஆரம்பத்திலேயே சொல்லிடணும், இது ஒரு ப்ராடக்ட் ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. எடுத்த உடனே ஒரு பெரிய டப்பாக்குள்ளே ஒரு ப்ராடக்ட் பார்த்தா நீங்கள் யோசிக்கலாம், இது ஒரு கமர்ஷியல் வீடியோ போல இருக்குது. கிடையாது. ஸோ ரிலாக்ஸ், பொறுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ ஹலோ, வணக்கம் அண்ட் வெல்கம் பேக். நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க பாருங்கள். மீட் மிஸ்டர் ஹாமில்டன் பீச். இவரை தெரியாமல் இருக்கவே இருக்காது. நமக்கு சமையல் பிடிக்கும்னா குக்குவேர் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி கிச்சன் அப்ளையன்ஸஸும் ரொம்ப பிடிக்கும். இந்த கிச்சன் அப்ளையன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் தவம் இருந்து வாங்கணும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா இவரை பார்க்குறதுக்கு ஸ்டைலிஷாக கெத்தாக இருக்கிறது மட்டும் கிடையாது, விலையும் கெத்து. பட் இதெல்லாம் ஒரு பர்ச்சேஸ் கிடையாது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ குவாலிட்டி சான்ஸே இல்லை. நல்ல ஹைலி டியூரபிள் கமர்ஷியல் கிரேட் பர்ஃபார்மன்ஸ் பின்னுது. ஸோ இது நல்ல ஹார்ஷ் கண்டிஷனில் கூட உங்களுக்கு ரன் பண்ணோம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம வெட் இன்க்ரீடியன்ட்ஸ், ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ், வெட் கிரைண்டிங், ட்ரை கிரைண்டிங், பேஸ்ட்ஸ்லேருந்து ஸ்மூதீஸ்லேருந்து சாஸஸ்லேருந்து டிப்ஸ்லேருந்து ஷேக்ஸ்லேருந்து எல்லாமே, இட்லி மாவுக்கு தோசை அரைக்கிறதுல ஐஸ் கூட க்ரஷ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஒரு பவர் பேக்ட் பர்ஃபார்மன்ஸ் வித் ஸ்டைல். நான் கிரைண்டிங், கிரேட்டிங், ஜூஸிங்னு சொல்லும் போது அதுலேயும் நிறைய கஸ்டமைஸ்ட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன்ஸ்லேயும் மேனுவல் இருக்குது, நீங்கள் செட்டும் பண்ணிக்கலாம். ஸோ வெட் கிரைண்டிங் இருக்குது, சாஃப்ட் கிரைண்டிங் இருக்குது, கோர்ஸ் கிரைண்டிங் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. ஆனால் மிக்ஸி பார்த்தீங்கன்னா நல்லா ஜார் செட் ஆகி லிட் கரெக்டாக செட் ஆனாதான், அதாவது சீட் பெல்ட் போடாமல் வண்டி ஓடாது. அல்டிமேட் சேஃப்டி ஃபீச்சர். 1400 கமர்ஷியல் கிரேட் மோட்டர்னா சும்மாவா. ஆனால் ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக நம்ம கிரைண்ட் பண்ணலாம். ஜார்ஸை டபுள் இன்டர்லாக் பண்ணி ஆகணும், அப்போ தான் ஸ்பின்னே ஆகும். நல்லா ட்ரைட்டன், ஷேட்டர் ப்ரூஃப் ட்ரைட்டன் லிட்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த விதமான லீக்கேஜஸ் எந்த சைட்லேருந்தும் ஆகிற சான்ஸே இல்லை. ஸோ ஃபுல் ப்ரூஃப் சேஃப்டி. அதாவது அப்படின்னா ஹேண்ட்ஸ் ஃப்ரீயாக நம்ம கிரைண்டிங், ஜூஸிங் பண்ணலாம். ஸோ மொத்தமாக 0.5, 1 and 1.5, அதாவது அரை 1, 1.5 லிட்டர்ஸ்னு 3 மேட் ஃபினிஷில் நல்லா ஸ்டைலிஷ் ஸ்டர்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க with robust sealing gaskets and locking tab. So 3 ஜாரும் ஒவ்வொன்றா பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ட்ரை. ஸோ எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹேண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஃபர்ஸ்ட் அந்த சிஸ்டம், அந்த மெஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு. நம்ம நார்மல் மிக்சிலே தான் பழகிருக்கோம். இன்னமே அடுப்பில் இருந்து சுட சுட எடுத்து ஃபேன் அடியில் ஆற வச்சு அரைக்க வேணாம். சுட சுட சூப்புக்கு அப்படியே எடுத்து அப்படியே அரைக்கலாம். சூப்பை சுட சுட என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த ஸ்பீட் அண்ட் பர்ஃபார்மன்ஸில் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ 3 ஜாரும் ஒவ்வொன்றா நிறைய விஷயம் ட்ரை பண்ணியாச்சு. அம்மாவோட சாம்பார் பொடி நான் எப்போவுமே அரைச்சதில்லை, ரெசிபி வாங்கி இதில் அரைச்சி நம்ம வீட்டு சாம்பார் பொடி நானே ரெடி பண்ணணும்னு சொல்லி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இன்னொரு மசாலாவும் ரெடி பண்ணியாச்சு, கரம் மசாலா ரெடி பண்ணியாச்சு, பாஜா மசாலா ரெடி பண்ணியாச்சு. 2-3 வாட்டி அரைச்சோன்னா போதும். மிக்ஸி பழக்கம் இருக்கவே இருக்குது. புது அப்ளையன்ஸ் வாங்கினா, எந்த அப்ளையன்ஸ் வாங்கணும்னா இதுதான் நமக்கு. மைக்ரோவேவ் இருக்கட்டும், இல்லை வெட் கிரைண்டர் இருக்கட்டும். ஸோ 2-3 வாட்டி ட்ரை பண்ணிங்கன்னா போதும். அசால்ட்டாக அரைச்சி அசத்திரலாம். ஆப்பம், இடியாப்பம், வடை, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அரைச்சிக்கலாம். இனிமேல் நம்ம கிச்சனில் பார்க்க தானே போகிறீங்க. இதெல்லாமே கொஞ்சம் ஸ்னாப்ஷாட்ஸ் எடுத்தது. நல்லா சாஃப்ட் இட்லிஸ், ஃப்ளஃபி தோசை, பார்த்தீங்கன்னா ஊத்தப்பம், இதெல்லாம் மார்னிங் எடுத்த கொஞ்சம் ஃபுட்டேஜ், வடை ஃபுட்டேஜ் அமாவாசையினால் பண்ணிடுதா, அது அன்றைக்கி எடுக்க முடியும். சார் கியூரியாசிட்டி, ஒரு ஜோஷ், இது பண்ணி பார்ப்போம், அது ட்ரை பண்ணி பார்ப்போம், இதுவும் அரைச்சி பார்த்துருவோன்னு சொல்லி எல்லாமே அரைச்சி சமைச்சு ருசி பார்த்தோம் ஆச்சு. ஹோம்மேடுனா ஹோம்மேடு தான். ஸோ ஃப்ரெஷ்ஷாக ப்ரெசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே, இந்த பேக்கெட் கடை மசாலா எல்லாமே நம்மளே அரைச்சி பண்ணுறது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கே வேறு லெவல். ஸோ மிக்ஸி, ஹாமில்டன் பீச் மிக்சர் கிரைண்டர், ஜூஸர் மிக்சர் கிரைண்டர் கண்டிப்பாக வாங்கலாம். 100% நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆனால் நெகட்டிவ்ஸ், ப்ரோஸ் நான் நிறைய ஷேர் பண்ணிட்டேன். கான்ஸ்ன்னு சொல்லும் போது விலை. ஸோ கொஞ்சம் விலை கூட 20,000 to 22,000 ரேஞ்சில் வரும். அது 3 ஜார் வித் 2 லிட்ஸ் தான் நான் வாங்கியிருக்கேன். 3 ஜார்ஸ் வித் 3 லிட்ஸ் எனக்கு கொஞ்சம் கூட வரும். ஸோ சேல் டைமில் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். நான் சேல் டைமில் தான் வாங்கினேன். பட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ், இந்த பர்ஃபார்மன்ஸ் ஹாமில்டன் பீச்சில் தான் கிடைக்குமா, வருமானா கிடையாது. நல்ல மிக்சர் கிரைண்டர் பட்ஜெட்டில் மார்க்கெட்டில் இருக்குது. நிறைய நல்ல பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதை கன்சிடர் பண்ணலாம். நானே பார்த்தீங்கன்னா ப்ரீத்தி தான் வச்சுருக்கேன். ஆச்சு அது 7 வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு. ரிவ்யூ போட்டிருக்கேன். நிறைய பேர் நம்ம சேனல் பார்த்து, அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ 100% அது எப்போவுமே ஜியான் வச்சுருக்கு, ஜோடியா கன்சிடர் பண்ணால் அது எல்லாமே நல்ல பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ ஹாமில்டன் பீச் தான் வாங்கணும்னு கிடையாது. மீன் பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ் மசாலாஸ். அப்பா அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதே மாதிரி சாம்பார் பொடி ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், அம்மாவோட சாம்பார் பொடி. அந்த பொடி இல்லாமல் இன்னும் 2-3 பொடி நானாக ட்ரை பண்ணேன். அம்மாவோட சாம்பார் பொடி தான் எனக்கு மஸ்ட் அண்ட் ஷுட். அது எல்லா ஈவன் குழம்புக்கு, காரக்குழம்பு, வத்த குழம்பு, எல்லா விதமான புளி குழம்பு, ஈவன் மட்டன், சிக்கன், கறி குழம்பு எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நான் அந்த மசாலா மேலே, பொடி மேலே ரொம்ப டிபெண்ட். ஸோ நல்லா கோல்டன் நெய், நல்லா மணலாக டெக்ஸ்சர் காய்ச்சி ஆச்சு. இது என் ஹஸ்பண்டுக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம வீட்டு முருங்கீரை போட்டு ஃப்ளேவர் பண்ணியிருக்கேன்.
ஹோம்மேடுனாவே ஹாப்பினஸ் தானே. ஹோம்மேட் ஹாப்பினஸ் ஹாமில்டன் பீச். ஹாமில்டன் பீச் அது புதுசாக இருக்குது இல்லையா, ஒரே ஜோஷு ஒரே எந்து, நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் சாட்டிஸ்ஃபைங். அண்ட் எனக்கு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஹாமில்டன் பீச் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறதுல அவ்வளோ ஹாப்பி. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா, வேறு ஏதாவது டவுட் இருக்கா, நீங்கள் வாங்க போகிறீங்க, கன்சிடர் பண்ணுறீங்க, வேறு ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க. என்னோட 1.5 month எக்ஸ்பீரியன்ஸ் ஜேர்னி ஹாமில்டன் பீச்சோடது தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஹாமில்டன் பீச் ப்ராடக்ட் லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா அந்த லிங்க் மூலிமா வாங்குனீங்கன்னா எனக்கு ஒரு குட்டி கமிஷன் வரும். உங்களுக்கு எதுவுமே ஒரு எக்ஸ்ட்ரா நயா பைசா கூட செலவாகாது. கூடியே பிரீத்தி மிக்சர் கிரைண்டர் ப்ராடக்ட் லிங்க்ஸும் இருக்குது. அண்ட் நம்ம டீட்டெயில்டு ரிவ்யூ டெமோ வீடியோ, அதுவும் ப்ராடக்ட் ப்ரமோஷன் கிடையாது, அதுவும் இருக்குது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய்.